ஹலோ மக்களே, பொங்கல் அன்னைக்கு சில காய்கறிகளை நம்ம கட்டாயமாக சமைக்கிறோம். அது எதனால், இல்லை அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரகசியத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொங்கல்ன்றது தமிழர்களின் உயிரோடு கலந்த ஒரு திருநாள். இது ஒரு பண்டிகை மட்டும் இல்லைங்க, இயற்கைக்கு நன்றி சொல்லும் ஒரு நாள். பால் பொங்கும் பானை, கரும்பு, கோலம், வீடு நிறைய மகிழ்ச்சி. இதோடு சேர்ந்து பொங்கல் என்பது ஒரு அறுவடை திருவிழா. உழைப்போட பலனும் விவசாயியின் வெற்றி, இயற்கையின் அருள். அதனால்தான் பொங்கல் நாள புதிய அறுவடையிலிருந்து வந்த காய்கறிகளை சமைக்கப்படுது. முதலில் கரும்பு. பொங்கல் என்றாலே முதல்ல நினைவுக்கு வருவது கரும்பு. கரும்பு என்ன குறிக்குது? இனிமை, செழிப்பு, வளர்ச்சி. கரும்பு போல நம் வாழ்க்கையும் நீளமா, இனிமையா, வளமா இருக்கணும் என்ற ஆசைதான். அதனால தான் பொங்கல் நாளில் கரும்பு கட்டாயம். இரண்டாவது பூசணிக்காய். பொங்கல் குழம்புல பூசணிக்காய் இல்லாமல் அது முழுமை அடையாது. பூசணிக்காய் என்ன அர்த்தம் தெரியுங்களா? கெட்ட சக்திகளை வெளியே அனுப்பும், நல்ல சக்தியை உள்ளே வரவேற்கும். பழைய துக்கம், பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கான சின்னம். மூன்றாவது கத்திரிக்காய். பொங்கல் குழம்பு என்றாலே கத்திரிக்காய் தான் ராஜா. இது மண்ணோடு இணைந்து வாழ்க்கை, விவசாயத்தின் அடையாளம், எளிமை. எவ்வளவு உயரம் போனாலும் மண்ணை மறக்கக்கூடாது என்பதை கத்திரிக்காய் நினைவூட்டுது. நான்காவது அவரைக்காய், பீன்ஸு. பொங்கல் காலம்னா புதிய அறுவடை காலம். அவரைக்காய், பீன்ஸு போன்ற காய்கறிகள் அந்த நேரத்தில் தான் புதுசாக கிடைக்கும். இதோட அர்த்தம் என்னன்னா, புது தொடக்கம், உழைப்பின் பலன், நம்பிக்கை. உழைச்சா நல்ல பலன் கிடைக்குங்க என்பதற்கான சின்னம் தாங்க இந்த அவரைக்காவும் பீன்ஸும். ஐந்தாவது முருங்கைக்காய். தமிழர் சமையலில் ஒரு மருந்து மாதிரி முருங்கைக்காய். இதோட அர்த்தம் என்னன்னா, நல்ல உடல் நலம், வலிமை, நீண்ட ஆயுள். பொங்கல் சாப்பாட்டின் திருவிழா மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியத்தின் திருவிழாவும் கூட. பொங்கல் திருநாளில் சமைக்கப்படும் ஒவ்வொரு காய்கறியும் ஒரு பிரார்த்தனை, ஒரு நன்றி, ஒரு ஆசீர்வாதம். அவை வயிற்றை மட்டும் நிரப்பலங்க, மனசையும் நிறைவு செய்யுது. இந்த பொங்கல் உங்களோட வாழ்க்கையும் கரும்பு போல இனிமையா, பயிர் போல செழிப்பா, முருங்கைக்காய் போல ஆரோக்கியமாக இருக்கட்டும். பொங்கலோ பொங்கல்.